ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் செக்ஷனில் டைப்பிங் டெஸ்ட்டை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ. இப்போது ஸ்கில் டெஸ்ட்டில் பி பார்ட்டில் நமக்கு டைப்பிங் டெஸ்ட் தர்றாங்க. அதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். இதுக்கு ஏற்கனவே போன வீடியோலேயே பார்த்த மாதிரி அதை மறுபடியும் எகெயின் கொடுத்துருக்கோம். 45 வேர்ட்ஸ் பெர் மினிட்டு, டூரேஷன் 10 மினிட்ஸ், 100 மார்க்குக்கு மினிமம் குவாலிஃபைங் மார்க் 45. தமிழ் டெஸ்டிங்க்கும் இங்கிலீஷ் டெஸ்டிங்க்கும் சேம் கண்டிஷன்ஸ் தான். ஓகே, அடுத்ததாக அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் டைப்பிங் டெஸ்ட்டுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே கட் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கோம். இதை பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டைப்ரைட்டிங் டெஸ்ட் வில் பி டெஸ்டட் ஒன்லி ஆன் கம்ப்யூட்டர்ஸ். கம்ப்யூட்டரில் தான் நமக்கு டெஸ்ட் நடக்க போகுது. அது கிளியர் ஆயிடுச்சு. அடுத்ததாக இது எங்கே நடக்கும் அப்படின்னா, ஹைகோர்ட் ப்ரெமிசஸ், உயர்நீதிமன்ற வளாகங்கள், சென்னை. அப்படி இல்லை அப்படின்னா டிசைடட் பை த ஹைகோர்ட், உயர்நீதிமன்றம் எங்கே டிசைட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல நமக்கு கம்ப்யூட்டரில் டெஸ்ட் நடக்கும். அடுத்ததாக கம்ப்யூட்டரில் டெஸ்ட் நடக்கும்னு சொல்லியாச்சு. அப்போ நம்ம லேப்டாப்போ எதை எடுத்துகிட்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கம்ப்யூட்டர்ஸ் வில் பி ப்ரொவைடட் பை த ஹைகோர்ட். ஹைகோர்ட் நமக்கு கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த கம்ப்யூட்டர் மிஷினில் தான் நமக்கு டைப்பிங் டெஸ்ட் நடக்கும். அடுத்ததாக டைப்ரைட்டர்ஸ் வில் பி ப்ரொவைடட் பர்மிட்டட். நம்ம டைப்ரைட்டிங் மிஷினை எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதுக்கு பர்மிஷன் கிடையாது, அவங்களும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதிலேருந்து கிளியராக நமக்கு என்ன தெரியுதுன்னா, கம்ப்யூட்டர்ஸில் மட்டும்தான் நமக்கு டைப்பிங் டெஸ்ட் நடக்கும். அதுவும் ஹைகோர்ட் தர கம்ப்யூட்டர் மிஷினில் தான் நம்மளுக்கு டைப்பிங் டெஸ்ட் நடக்கும். அடுத்ததாக தமிழ் டைப்ரைட்டிங் டெஸ்ட் ஆன் கம்ப்யூட்டர்ஸ் ஒன்லி MCL பாரதி ஃபாண்ட் இஸ் பர்மிட்டட். இது ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான், நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். MCL பாரதி ஃபாண்ட்டு தான் டைப்பிங் டெஸ்ட் நடக்கும். அடுத்ததாக கேண்டிடேட்ஸ் ஆர் அட்வைஸ்டு டு ப்ராக்டிஸ் தமிழ் டைப்ரைட்டிங் ஒன்லி இன் MCL பாரதி ஃபாண்ட். இது ஏற்கனவே தெரிஞ்சதான். நம்ம எல்லாரையுமே இந்த MCL பாரதி ஃபாண்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த MCL பாரதி லேஅவுட் கேட்டிருந்தீங்க, அதுக்கு 2 வீடியோ போட்டிருக்கோம். அதில் ஏதாவது டவுட்ஸ்னாலும் கேளுங்க, கிளியர் பண்ணிடலாம். அடுத்ததாக மெத்தட் ஆஃப் எவாலுவேஷன் ஆஃப் டைப்பிங் டெஸ்ட். இப்போ நம்ம டைப்பிங் டெஸ்ட் முடிச்சிட்டோம். அதை எப்படி எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் பாயிண்ட் நம்பர் 7 கொடுத்துருக்காங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, evaluation of typing test papers will be done as per the scheme of valuation for typewriting issued by the Directorate of Technical Education, தமிழ்நாடு. நம்ம டைப்பிங் டெஸ்ட்டை எப்படி வேல்யூவேஷன் பண்ணுவாங்கன்னா, சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் தமிழ்நாடு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் இருக்குது. தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், அவங்க தான் இந்த டைப்பிங் டெஸ்ட் எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. வருஷத்துக்கு 2 தடவை நடக்குது இல்லையா? அவங்க என்ன பேட்டர்னில் வேல்யூவேஷன் பண்ணுறாங்களோ அதே பேட்டர்னில் தான் நம்மளுடைய கம்ப்யூட்டர் டெஸ்ட்டும் வேல்யூவேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சகோதரர் கேட்டிருந்தாங்க, டைப்பிங் டெஸ்ட்டுக்கு கம்ப்யூட்டர்லேயே பார்த்து அடிக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவங்க அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்கிறபடி பார்த்தோன்னா, டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் டெஸ்ட்டு நடத்துகிறது எல்லாமே சைடில் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. நமக்கு ஸ்பீடுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. அதை பார்த்து நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் 90% கம்ப்யூட்டரில் வேர்ட்ஸ் வர நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்காது. கொஸ்டின் பேப்பர் கொடுத்து அதை பார்த்து டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் 90%. ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, அவங்களுக்கு கிளியர் பண்ணிடலாம். தேங்க்யூ.